திருட்டு பசங்க 2 நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கொடுங்க மேடம். என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். ஏய் இங்க வா. தண்ணி அடிச்சிருக்கியா? சச்சே பாய் கல்யாணத்துல யாராவது தண்ணி அடிக்க முடியுமா மேடம்? ஏய் ஊது ஊது ஊது. ஓ இந்த ஏரியாவா? என் நண்பே ஊத ஆரம்பிச்சிட்டா. அப்ப கூட்டணியா தான் வந்திருக்கீங்களா? ஓடுறா. பல்லானது யா கையிலும் சிக்காமலே வளர்த்தது நான் தேடுற ஒன்னத்தான் நீ தேடுற என்னத்தான் நான் திட்டுற திட்டத்தான் என்னாலுமே நிட்டுத்தான் பல்லானது யா கையிலும் சிக்காமலே வளர்த்தது I see it. I need it. I want it. செல்லங்கிற சூடாகிறிய நில்லங்கிற நீ ஓடுறிய தள்ளங்கிற தள்ளாடுறியே குச்சுப்புடி குச்சுப்புடியே உன் கண்ணுல குச்சுப்புடியே நீ இல்லையே நம்பும்படியே ஒரே வீச்சுதான் ஒரே பேச்சுதான் எது பேச்சு ஏது அதிர்வெட்டுதான் என பார்க்கும்போது கொலை பாண்டியா சமத்தானவன் தான் உன்னை தாக்கவும் உன்னை சாய்க்கவும் வருவானவன் தான் உன்னோடு நான் நம்பிய என்னுள்ள நான் எங்கிறியா அல்லா பல்லானது யா கையிலும் சிக்காமலே வளர்த்தது. Let's rock the party, baby. Vashava, let's burn the dance for a. Let's do the Bangla style. Oi, nachle, oi, kuriye. நிக்காதடி தேடி துருவி சிக்காதடி அந்த குருவி தம் தரதாம் வெச்ச குறிதான் வருவான் என் சூரப்புலிதான் யோ அலட்டாதடி மடசாம்புராணி இருக்கும் இடம் தெரியாமலே அலைவாகிறாணி மெகா சைஸ்ல ஃபிலிம் காட்டுற நீ மலை கள்ளனா எதை தேடுற நீ முன்னணி எம்பாத்தியார் சூப்பர் ஸ்டார் அல்லா பல்லானது யா கையிலும் சிக்காமலே வளர்த்தது இல்லையா நீ யாரு? நான் அப்துல் ரசாக். அஸ்லாம் அலைக்கும் பாய். வலைக்கும் சலாம். சிங்கமுத்து பையன் வெற்றி வெளிங்க தானே இருக்கான். ஓட்டு கொடுக்குற பரம்பரை எங்களுக்கு இல்லை, போட்டு தள்ளுற பரம்பரைடா எங்களுக்கு. பல்லானது